சஞ்சய் வானிலை வலைப்பதிவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 16 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு வானிலை அறிக்கை ஆடிவக நான் பதிவு செய்கிறேன். முதலில் நம்முடைய வானிலை அறிக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தற்போதைய வானிலை அமைப்பு: கடந்த 24 மணி நேரத்தில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை பதிவாகியிருக்கிறது. அதிகபட்சமாக நீலகிரி கோவை மாவட்டம் வால்பாறை பிஏபி 94 மில்லிமீட்டரும், சின்னக்கல்லாறு 88 மில்லிமீட்டரும், நீலகிரி மாவட்டம் சேரங்கோடு 88 மில்லிமீட்டரும், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 86 மில்லிமீட்டரும், பெரிய கல்லார் 61 மில்லிமீட்டரும், அவலாஞ்சி 62 மில்லிமீட்டரும், பார்சன்வேலி 57 மில்லிமீட்டரும், அப்பர் பவானி 53 மில்லிமீட்டரும், தேவாலா 40 மில்லிமீட்டரும், முக்குருத்தி 39 மில்லிமீட்டரும், பைக்காரா 20 மில்லிமீட்டரும், போர்த்திமுட் பகுதி 20 மில்லிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கிறது. அதேபோல் தென் மாவட்டங்களுடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதி கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டம் மேக்கரை 19 மில்லிமீட்டரும், தென்காசி 18.6 மில்லிமீட்டரும், அதேபோல் ஆயன்குடி 16 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை 15.2 மில்லிமீட்டர், குண்டாறு 10 மில்லிமீட்டர் என்ற அளவில் மழை பதிவாகி இருக்கிறது கடந்த 24 மணி நேரத்தில். தற்போது வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி இருக்கலாம் என்பதை பார்க்கலாம். ஒரு முன்னோட்டமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், நேற்று வடக்கு அரபிக்கடலில் நீடித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஓமன் வளைகுடா வழியாக அது அப்படியே பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா நோக்கி நகர்ந்தது. ஓமன் அப்படியே பார்த்தீங்கன்னா ஓமன் வளைகுடா வழியாக ஓமன் வழியாக சவுதி அரேபியா நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நகர்ந்தது. இதனால் ஓமன் மற்றும் சவுதி அரேபியா இந்த பகுதியிலெல்லாம் மழைக்கான வாய்ப்பு. இதன் காரணமாக அதேபோல் மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா இடைப்பட்ட பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. மேலடுக்கு சுழற்சியாக அவுரங்காபாதுக்கும் தெலுங்கானாவுடைய வடக்கு பகுதிக்கும் இடைப்பட்ட மகாராஷ்டிரா தெலுங்கானா இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நீடிக்கிறது. தற்போது தென்மேற்கு பருவக்காற்று பாருங்கள், நமக்கு அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மும்பை குஜராத் அருகே நீடிக்கும் போது, ஒரு காற்று சுழற்சியாக நீடிக்கும் போது நமக்கு தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று குஜராத் அருகே குவித்தது. தற்போது அது ஓமன் வளைகுடா வழியாக அப்படியே சவுதி அரேபியா நோக்கி சென்றது. இதனால் காற்றுடைய திசை மாறி தென்மேற்கு பருவமழையாக தற்போது நமக்கு பெய்ய தொடங்கியிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காட்டிலும் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் நல்ல மழை பெய்து கொண்டிருப்பது என்பதை நான் இதில் பதிவு செய்கிறேன். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், நீலகிரி மாவட்டத்துடைய தென்மேற்கு பகுதி கோவை மாவட்டங்களில் கடந்த நாட்கள் முழுவதுமே பார்த்திங்கன்னா தினமும் கனமழையாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அதேபோல் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்யும் கனமழை காரணமாக இந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய குடகு, ஹேமவதி, ஹாரிங்கேனை நீர்பிடிப்பு பகுதி, நலடி பகுதி, தலைக்காவேரி இந்த பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா 120 மில்லிமீட்டருக்கு அதிகமாக மழை, 12 சென்டிமீட்டருக்கு மேல் அதிகமாக மழை வயநாடு இந்த பகுதியெல்லாம் பெய்யக்கூடிய இந்த கனமழை காரணமாக, மிக கனமழை காரணமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முக்கிய நீர் அணைகளுக்கு நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் கபினி அணைக்கு நீர் பார்த்திங்கன்னா தற்போது நிலவரப்படி 11,631 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பார்த்திங்கன்னா கபினி அணை 85% நீர் எட்டிவிட்டது. வரக்கூடிய நாட்களில் கபினி அணை தனது முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் கிருஷ்ணராஜசாகர் கேஆர்எஸ் அணை பார்த்திங்கன்னா 6,339 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. நீர் இருப்பு பார்த்திங்கன்னா 32% உள்ளது. ஹேரிங்கி அணைக்கு நீர்வரத்து 14,090 கனஅடியாக தற்போது இருக்கிறது. 79% நீர் நிரம்பிவிட்டது. அதேபோல் ஹேமாவதி அணை 10,088 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. 52% நீர் நிரம்பி இருக்கிறது. மேலும் இந்த ஹேமாவதி ஹேரிங்கி அணை நிரம்பிய பிறகு, முதல்ல ஹேரிங்கி அணை நிரம்பிய பிறகு அங்கிருந்து கிருஷ்ணராஜசாகருக்கு நீர் திறக்கப்படும். பின்னர் ஹேமாவதி அணையிலிருந்து நீர் திறக்கப்படும். இந்த 2 அணையிலிருந்து திறக்கப்படும் நீர் காரணமாக கிருஷ்ணராஜசாகர் ஆகஸ்ட் 15க்குள் நிரம்பிவிடும். கபினி அணை தற்போது 85% மேல் நீர் நிரம்பிய காரணத்தினால் நீர்வரத்து 11,000 12,000 கனஅடி என்ற அளவில் நீர்வரத்து இருக்கிறது. அந்த வரத்திற்கேற்ப திறப்பு நேற்று காவேரியில் பார்த்திங்கன்னா மொத்தம் 14,000 கனஅடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து 1500, கபினி அணையிலிருந்து 12,500, ஆக மொத்தம் 14,000 கனஅடி
நீர் வந்து கொண்டிருக்கிறது நம்முடைய மேட்டூர் அணைக்கு. மேட்டூர் அணையோட நீர்மட்டம் குறைந்து வரும் பட்சத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மெல்ல மழை நீர் அதிகரிக்கும் என்பதால் வரக்கூடிய சுற்று தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய இருக்கும் என்பதால் அணைக்களக்கு நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும். வானிலை அமைப்பை பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி என்பதை முதல்ல நம்ம ஒரு முன்னோட்டமாக பார்க்கலாம். எம்ஜேஓ மற்றும் நமக்கு வந்து பாருங்கள், அடுத்து வரக்கூடிய நாட்களில் எக்ஸ்ட்ரா டிராபிக்கல் இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தற்போது நமக்கு வந்து அந்த சவுதி அரேபியா மற்றும் அதை ஒட்டிய ஏமன் ஓமன் பகுதியில் அந்த எக்ஸ்ட்ரா டிராபிக்கல் இன்ட்ராக்ஷன் வந்து நல்லா தீவிரமாக இருக்கிறது. இதன் காரணமாகவே அதை நோக்கிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வந்து ஈர்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்முடைய கிழக்கிந்திய பெருங்கடலுக்கு வரும் என்பதால் நம்முடைய கிழக்கிந்திய பெருங்கடலில் பருவமழை தீவிரமடைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதே போல் இன்னொரு புகைப்படத்தை இணைத்திருக்கிறேன் பாருங்கள். இந்த எம்ஜேஓ நம்முடைய கடல் பகுதியில் தற்போது இருக்கக்கூடிய அந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரத்துடன் காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்சீன கடலில் தீவிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் இந்த எம்ஜேஓ வந்து தீவிரமாக இருக்கும் நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வந்து உருவாகலாம். வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு பிறகு வடக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதற்கான என்செமல்ஸ் மாடல் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த லோ ப்ரெஷர் வந்து ஃபார்ம் ஆகி அது வந்து ராஜஸ்தானை நோக்கி பயணிக்கும். வடக்கு ஆந்திரா ஒரிசாவை ஒட்டிய பகுதியில் நீடித்து அது அப்படியே பார்த்தீங்கன்னா 22, 23, 24 ஆகிய தேதி வாக்கில் அப்படியே படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நுழையும். அப்போது என்ன ஆகுனா மீண்டும் பருவமழை 19ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மறுபடியும் தீவிரமடைய தொடங்கும். தற்போது 16, 17, 18 சற்று தீவிரமாக இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். இந்த 2 நாட்கள் வெப்பசலனம் காரணமாக ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் உட்புற மாவட்டங்களில் இன்று வந்து மழை எதிர்பார்க்கலாம். தற்போதே வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு, தென்காசி மாவட்டம் மேற்கு காலை ஒட்டிய நேரங்களில் சாரல் தூறல் மழையும், ராஜபாளையம் மற்றும் அதை ஒட்டிய விருதுநகர் மாவட்டங்கள் பகுதியிலும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் கேரளாவுடைய பல பகுதி கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து அப்படியே தலைக்காவேரி வரை நல்ல மழை எதிர்பார்க்கலாம். குளச்சல், நாகர்கோவில், குளித்துறை, அதேபோல் இந்த கோவிலூர் பகுதி, திருவனந்தபுரம், நெடுமங்காடு, பொன்முடி, அதேபோல் கீழமன்னூர் பகுதி, புனலூர் பகுதி, அதேபோல் ராணி பகுதி, ஆலப்புழா, அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா எர்ணாகுளம், கொச்சி, பைனாவா, பத்தனந்திட்டா, கோத்தமங்கலம் இந்த பகுதியிலெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதேபோல் பரவூர் பகுதி, கொச்சி இடைப்பட்ட பகுதியிலும் வரக்கூடிய மணி நேரங்களில் திருச்சூர், ஒட்டாப்பாளையம், பொன்னானி, மலப்புரம், நிலம்பூர் பகுதி, கோழிக்கோடு, கல்பேட் பகுதி, வயநாடு இந்த பகுதியிலெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். தலைக்காவேரி பகுதியிலும் வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழையாக பதிவாகலாம். அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதியில் வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று கனமழைக்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் சாரல் மலை, தூறல் மலை, பொள்ளாச்சி, ஆனமலை, அங்கலக்குறிச்சி, சமத்தூர், வேட்டைக்காரன் புதூர் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கும். அதேபோல் ஈரோடு மாவட்டங்களில் மாலை சாரல் தூறலுடன் கூடிய மழை வந்து எதிர்பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்துடைய அந்த வடக்கு பகுதி மற்றும் அதை ஒட்டிய பகுதியில் சாரல் தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு. வடக்கு கேரளா மற்றும் அதை ஒட்டிய அந்த கர்நாடகா பகுதி, ஷிமோகா பகுதி, தலைக்காவேரி பகுதி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய மணி நேரங்களில். அதேபோல் இன்று வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கும், கடலூர் மற்றும் அதை ஒட்டிய பகுதியில் இன்று பரவலான மழைக்கு வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட இன்று வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் வெப்பசலனம் காரணமாக மழை பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் வெப்பசலனம் காரணமாக மழைக்கான வாய்ப்புகள். சென்னையோடைய திருவள்ளூர் பகுதி, அரக்கோணம், மாடம்பாக்கம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்தரமேரூர், செய்யாறு, வந்தவாசி, கலவை, ஆரணி, சேத்துப்பட்டு, சோளிங்கர், நெமிலி, அரக்கோணம் இந்த பகுதியிலெல்லாம் வரக்கூடிய மாலை வந்து மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி மேலே வடகடலோரம் திருவள்ளூர் மாவட்டம் வரை மழைக்கான வாய்ப்புகள். இன்று டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு. திருத்துறைப்பூண்டி, திருப்பூண்டி, மன்னார்குடி, வேதாரண்யம், கோடிக்கரை, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், காரைக்கால், அதேபோல் கடலூர் மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய அரியலூர் மாவட்டம், ஜெயங்கொண்டம், கங்கைகொண்ட சோழபுரம், பாபநாசம், தஞ்சாவூர் மாவட்டம், ஸ்ரீமுஷ்ணம் அதை ஒட்டிய கடலூர் மாவட்டம், ஸ்ரீமுஷ்ணம், சிதம்பரம், சீர்காழி இந்த பகுதியும், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செஞ்சி, திண்டிவனம், மரக்காணம், செய்யூர், மாமல்லபுரம், மதுராந்தகம், உத்தரமேலூர் இந்த பகுதியெல்லாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்று மாலை இரவு
டெல்டா மாவட்டங்கள், அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டம் கடல் ஓரப்பகுதியிலும் இன்று மழைக்கான வாய்ப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை, முதுகுளத்தூர், சாயல்குடி, பாம்பன் இந்த பகுதியிலெல்லாம் மேலடுக்கு சுழற்சி நீடிக்கும் காரணத்தினால் தற்போது தென் மாவட்டங்களில் இன்று மழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. அதுவும் ராமநாதபுரம் மாவட்டம் அந்த முனை ஒட்டிய பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாக மழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. வடகடலோரம், தென்கடலோர மாவட்டங்களுடைய ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்று ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் சற்று கனமழை, தென்காசி மாவட்டம் சற்று கனமழை வரை இருக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தை ஒட்டிய பகுதியில் கனமழையும், அதை ஒட்டிய பகுதியில் சற்று கனமழை வரை பெய்ய வாய்ப்பு. அதேபோல் பவானிசாகர், அமராவதி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி இந்த அணைகள் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அணைகள் எல்லாம் நிரம்பி வழிந்து விட்டது. பிற அந்த பவானிசாகர், அமராவதி, சோலையாறு, பரம்பிக்குளம், திருமூர்த்தி, ஆழியாறு, வைகை, பெரியார் அணை இந்த அணையெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நீர்வரத்து அதிகரித்து நல்ல மழை பெய்து அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை மறுதினம் நாளை 17, 18 வெப்பசலனம் காரணமாக மழை பெய்யும். 19ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.